அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு செய்ய போகிற ரெசிபி சிக்கன் லசானி. இந்த சிக்கன் லசானி எப்படி செய்கிறதுன்றதை ஒரு அக்கா என்னட்ட கேட்டிருந்தாங்க. அதை தனிப்பட்ட முறையில் சொல்கிறத காட்டிலும் இப்படி வீடியோவை செய்து போட்டால் லசானி செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோ மூலம் அவங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்படி நிறைய பேருக்கு சாப்பாட்டின் செய்முறைகள் தேவைப்படும். அப்படி தேவைப்படுறாக்கள் என்ன சாப்பாடுன்றதை கொமாண்ட் பண்ணிவிட்டால் நான் செய்து காட்டுவேன். இனி நாங்கள் லசானி செய்முறைக்குள்ளே போவோம். முதல்ல ஆயில் சேர்த்துருவோம். ஆயில் சூடாயினதும் 5 பல்லு உள்ளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். உள்ளி பொரிஞ்சு வர இந்த டைமில் ஒரு 50% அவிய வச்சு எடுத்த சிக்கனை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துருவோம். சிக்கனை நாங்கள் அவிச்சு எடுக்காமலும் சின்னதாக எங்களோட அளவுக்கு ஏற்ப கட் பண்ணி எடுக்கலாம். அவிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துட்டோம்னு சொன்னால் ஈஸியாக டக்குன்னு குக் பண்ணி எடுத்துடலாம். எல்லாம் கலந்து விட்டுட்டு எங்களோட உரைப்புக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துருவோம். நான் இப்போ 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். அதோட தேவையான அளவு உப்பும் 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துருக்கிறேன். இனி சிக்கனோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அரைச்சி இருந்தால் அதை வாங்கியும் செய்து கொள்ளலாம். சிக்கனோட சேர்ந்து இந்த மிளகாய்த்தூளும் பொரிஞ்சு அதில் பச்சை வாசனை போனதும் டொமாட்டோ சாஸ் சேர்த்துருவோம். இது டொமாட்டோ லசானி சாஸ். நீங்கள் விரும்பினா ஃப்ரெஷ்ஷாக வாங்குகிற தக்காளியையும் சேர்த்து கொள்ளலாம். இதில் 500 கிராம் இருக்குது. நான் இப்போ 350 கிராமை தான் சேர்த்து கொள்ள போகிறேன். சோஸ் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருவோம். எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டோம். இனி ஒரு பிடி மல்லியில் எடுத்து வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துடுவோம். அதோட வெங்காயத்தாள் கொஞ்சம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து விட்டுருவோம். எல்லாம் சேர்த்து ஒரு தரம் கடைசியாக கலந்து விட்டுருவோம். ஏற்கனவே அரைவாசி அவிச்சு எடுத்த சிக்கன்ன்றதால நிறைய நேரம் குக் பண்ண தேவையில்லை. கறியை ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இனி இறக்கி எடுத்துருவோம். இனி ஒரு பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணி எடுத்துருவோம். இது லசானி தட்டை அவிச்சு எடுக்கிறதுக்காக. தண்ணி கொதி வந்ததும் எடுத்து வச்சிருக்கிற லசானி தட்டை ஒவ்வொன்றா தண்ணியில் சேர்த்து அவிய விட்டுருவோம். லசானி தட்டை எப்பவும் நல்லா அவிச்சு எடுக்கணும். ஒரு மூடியால் இதை மூடி விட்டுட்டோம்னு சொன்னால் வேகமாக அவிஞ்சிடும். எல்லாம் நல்லா குக்காகி வந்துருக்குது. இதை இறக்கிட்டு தனித்தனியாக ஒரு தட்டை எடுத்து வேறொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுவோம். லசானி செய்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி லசானி தட்டையும் ஒழுங்குபடுத்தி எடுத்துடணும். அடுத்து லசானி செய்கிறதுக்கான ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் அடியில் சீஸ் தூவி கொள்ளுவோம். சீஸுக்கு பதிலாக நாங்கள் ஒயிட் சோஸும் பூசிக்கொள்ளலாம். அதுக்கு பிறகு நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிற லசானி தட்டை பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சிடுவோம். தட்டை நல்லா அடுக்கி விட்டுட்டு அதுக்கு மேலால் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் கறியை வச்சிடுவோம். அளவுக்கு ஏற்ற சிக்கன் கறி வச்சுட்டு அதை நாங்கள் தட்டுக்கு ஏற்ற மாதிரி சமப்படுத்தி விட்டுருவோம். நான் இன்றைக்கு இந்த லசானியை மைக்ரோவில் தான் வச்சு காட்ட போகிறேன். மைக்ரோவில் வைக்கணுமெண்டில் ஓஃபனை சூடு பண்ணிவிட்டு ஓஃபன்லேயும் வச்சு எடுக்கலாம். கறியை சமப்படுத்தி விட்டுட்டு இனி திரும்பவும் எடுத்து வச்சிருக்கிற லசானி தட்டை மேலால் போட்டுருவோம். அதுக்கும் திரும்ப கறி அள்ளி வச்சு அதையும் சமப்படுத்தி எடுத்துருவோம். நாங்கள் விரும்பினா இந்த கறி போடுறதுக்கு முதல்ல சீஸும் தூவிக்கொள்ளலாம். இது 2வது தடவை கறியையும் வச்சு சமப்படுத்தி விட்டு தான் இனி இதுக்கு மேலால் சீஸ் தூவ போகிறேன்.
சீஸ் வந்து எங்களோட அளவுக்கு ஏற்ப தூவிக்கொள்ளலாம். சீஸ் கூடுதலாக இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். எவ்வளவுக்கு சீஸ் சேர்க்குறோமோ லசானிக்கு அவ்வளவுக்கு லசானி நல்ல சுவையாக இருக்கும். ஆனால் சீஸ் கூடுதலாக சாப்பிட்டா உடம்பும் கூடுதலாக வரும். இனி அடுத்த தடவையும் அதுக்கு மேலால் லசானி தட்டை வச்சுட்டு சீஸ் தூவி விட்டுரும். சீஸ் தூவினா பிறகு க்ரீமி சோஸ் தான் இதுக்கு இனி விட போகிறேன். இது வந்து ஒயிட் சோஸ். இதுவும் லசானிக்குரிய சோஸ் தான். இந்த லசானிக்குரிய சோஸ் ஐட்டங்கள் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அதை நாங்கள் கடையில் வாங்கியே செய்து கொள்ளலாம். இந்த லசானிக்குரிய ஒயிட் சோஸ் வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஒயிட் சோஸ் செய்முறை தேவையான ஆட்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். சோஸையும் சேர்த்துட்டு இனி நாங்கள் இதுக்கு மேலால் சீஸ் தூவிக்கொள்ளுவோம். சீஸ் வந்து எங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் தூவிக்கொள்ளலாம். சீஸ் குறைய விருப்பம்னு சொன்னால் குறைய போட்டுக்கொள்ளலாம், அல்லது அளவோட விருப்பம்னா அளவோடைய போட்டுக்கொள்ளலாம், அல்லது கூடுதலாகவும் போட்டுக்கொள்ளலாம். அது வந்து எங்கட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. இப்போ சீஸ் எல்லாம் தூவி எல்லாம் ரெடி ஆகிட்டு இனி வந்து நான் மைக்ரோவில் தான் வைக்க போகிறேன். ஏற்கனவே எல்லாம் குக் ஆகின சாப்பாடு, அதால் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துட்டா போதும். இனி வந்து மைக்ரோவில் இருந்து சூடாகட்டும். இப்போ வந்து மைக்ரோவில் வச்சு 10 நிமிஷம் ஆகிட்டு எங்களோட லசானியும் ரெடி ஆகியிருக்கும். இனி நாங்கள் வெளியில் எடுத்துடுவோம். வெளியில் எடுத்துட்டோம். எல்லாம் நல்லா குக் ஆகிட்டு இனி நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு சாப்பிடலாம். எல்லாரும் இந்த முறையில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.